வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 109. தகையணங்குறுத்தல். அணங்குகொள் ஆய்மயில் கொள்ளோ கணங்குளை மாதர்கொள் மாளும் என் நெஞ்சி. தேவதைகள் விரும்பும் அழகிய மயிலோ பொன்னாளான வடிவோ பெண்களின்பால் ஈடுபாடு அடையும் என் நெஞ்சே. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னதுடைத்து. பார்த்தால் நீருக்கு நேர் பார்க்க தாக்க வந்த தேவதை படைகொண்டு ஒன்றும் இல்லாதபடி செய்தது. பண்டறியேன் கூற்று என்பதனை இனியறிந்தேன் பெண் தகையால் பேரமர்கட்டு. முன்னர் அறியாமல் இருந்தேன் எமன் என்பதனை இனி அறிந்தேன் பெண் என்ற மீட்டெடுக்கும் திறற்கொண்டவளின் போர்தொடுக்கும் பார்வையால். கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண் தகை பேதைக்கு அமர்த்தன கண். பார்ப்பவரின் உயிரை உண்ணும் தோற்றமுடன் பெண்ணாகிய பேதைக்கு அமர்ந்திருக்கின்றது கண். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. அழிக்கும் யமனோ வசியம் செய்யும் கண்ணோ அடிமைப்படுத்தும் பிணையோ கண்ணியின் நோக்கம் இம்மூன்றும் இணைந்தே இருக்கிறது. கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞர் செய்யளமன் இவள் கண். ஆசையை கொடுக்கும் புருவம் வளையாமல் நிமிர்ந்து கோடாக மறைத்தால் நடுக்கம் இல்லாமல் செய்யும் இவள் கண். கடா களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படா முளைமேல் துகில். கட்டுக்கு அடங்காத ஆண் யானை மேல் அணியப்பட்ட கட்படாம் போல் மாதர்க்கு நிலைத்து நிற்காது முளைமேல் துகில். ஒண்ணுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு. பொருந்துவதற்காய் உடைந்ததே போர்க்களத்தில் எவரையும் அச்சமடையச் செய்யும் என் வலிமை. பிணையேர் மடநோக்கும் நானும் உடையாக்கு அணியவனோ ஏதில தந்து. உடன் இசைந்தவரிடத்தில் குனிந்த பார்வையும் நாணமும் உடையவளுக்கு அணிவதற்கு வேறு எதை தருவது? உண்டார்கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. உண்டவர் இடத்தில் அல்லது மயக்கம் தராது போதைப் பொருள்கள் காமம் போல் கண்டாலே மகிழச் செய்வது இல்லை. தகையணங்குறுத்தல். அதிகார பொருள் விளக்கம். பெண்மையை கண்டு நெஞ்சமடையும் தன்மையை உணர்த்துவதாக அமைந்துள்ள இந்த அதிகாரம் மறைமுகமாக இறைமையை அடைந்தவனின் தன்மையை விளக்குகிறது. தேவதைகளால் விரும்பப்படும் மயிலாக என் நெஞ்சம் பெண்களால் கவரப்படுகிறதே. பார்வை ஒன்றே படைகொண்டு அழித்து ஒன்றும் மற்றவனாய் என்னை தன்வசம் செய்ததே. உயிர் எடுக்கும் ஒருவன் இருப்பதை முன்னறியவில்லை, அதை இவள் உணர்த்தினாள். உயிர் உணர்த்தும் கண் உயிர் எடுக்கவும் செய்யும் பேதையாக இருந்தாள். எனவே அழிக்கும் யமனாக அடிமைப்படுத்தும் பிணையாக வசப்படுத்தும் பொருளாக பெண்ணின் கண்கள் உள்ளன. வளைந்த புருவம் வெல்லாக என்னை தாக்காமல் இருக்குமோ? அடங்காத யானை மேல் கல்பதங்கம் நிற்காததைப் போல் மார்பை மறைக்கும் துணி தடுமாறுகிறது. அவளோடு பொருந்துவதற்கென்றி என் வலிமை குன்றியதோ? போதையேற்றும் பார்வையும் நாணமும் தவிர இவளுக்கு வேறு சிறந்த அணிகலன் தேவையில்லை. இறை தாகமும் காமம் போல் கண்டாலே போதை தரும். காதல்களை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 110. குறிப்பறிதல். இருநோக்கு இவளுன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கொன்றொன்னோய் மருந்து. இருவகை நோக்கு இவளின் கண்கள் பெற்றுள்ளது, ஒரு நோக்கு நோய் உண்டாக்குகிறது, மற்றொன்று அந்த நோய்க்கு மருந்தாகிறது. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. சிறிய அளவுள்ள கள்ளவிழி பார்வை
காமத்தில் சரிபாதி அல்ல, அதனைவிட பெரிது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அகுதவள் யாப்பினுள் அட்டிய நீர். பார்த்தால் பார்த்து வணக்கமுடன் குனிந்தால் அச்செயல் காதல் பயிர் வளர பாய்ச்சிய நீர். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். நான் பார்க்கும் நேரம் நிலத்தை பார்த்தவள் பார்க்காத நேரத்தில் என்னை பார்த்து மெல்ல சிரிக்கிறாள். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒருகன் சிறக்கணித்தால் போல நகும். காதல் குறிக்கொண்டு நோக்காமல் மாறாக ஒரு கண்ணடித்தல் போல மெல்ல சிரிக்கிறாள். உறாதவர் போல் சொலினும் செரார் சொல் ஒல்லை உணரப்படும். உறவற்றவர் போல் பேசினாலும் விட்டு விலகாத சொல் விரைவில் உணரப்படும். செரா சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும், உறார் போன்று உற்றார் குறிப்பு. விலகாத சிறிய சொல்லும் விளக்கச் செய்யும் பார்வையும் உறவற்றவர் போன்ற உறவு பாராட்டுவதற்கான குறிப்பு. அசையியற்கு உண்டாண்டோர் ஏரியான் நோக்க பசையினல் பைய நகும். இணக்கம் உண்டா என்று மாணவனாகிய நான் நோக்க இசைவினால் உடனே சிரித்தாள். ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. எந்தவித உறவும் இல்லாதவர் போல் பொதுவான பார்வை பார்ப்பது காதலர்கள் இடத்தில் உண்டு. கண்ணொடு கண்ணினை நோக்கோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. கண்ணோடு கண் இணையாக பார்த்து உறவாடினால் வாய்ச்சொற்கள் பயனற்று போகின்றன. குறிப்பறிதல் அதிகார பொருள் விளக்கம். நோய் உண்டாக்கவும் அதை தீர்க்கும் மருந்தாகவும் உள்ள இவளின் கண் மறைமுக நோக்கத்திற்கு சரிபாதியல்ல, அதைவிட அதிகமானது. காதல் பயிர் வளர்க்கும் அவள் பார்வை நான் வானம் பார்க்கையில் என் மேலும் அவளை பார்க்கையில் மண்மேலும் இருக்கும். ஒரு கண் இமைத்து அவள் காதலை உணர்த்தினாள். அவளது சொல் உறவற்றதாக இருந்தாலும் என்னை விலகாமல் இருந்தது. விலகாத சொல்லும் விலகும் பார்வையும் புதிய குறிப்பாக இருந்தது. ஏதுமற்ற பொது பார்வை காதலர் கண்களுக்கு உண்டு. கண்ணும் கண்ணும் கலந்தால் வார்த்தைகள் பயனற்று போகின்றன. காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 111. புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்தொடி கண்ணே உள. பார்த்து கேட்டு சுவைத்து நுகர்ந்து தொட்டு அறியும் 5 பொறிகளும் ஒன்றாய் கூடி அனுபவித்தல் உன்னிடத்தில் உள்ளது. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன்னோய்க்கு தானே மருந்து. பிணிக்கு மருந்துகள் மாறுபட்டே இருக்கும். மெல்லியலால் உண்டாக்கும் பிணிக்கு அவளே மருந்து. தாம் வீழ்வார் மென்தோல் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு. முழு ஓய்வுக்காய் மென்மையான தோல் உடையாளுடன் உறங்குவதை போன்ற இனிமையானது உண்டோ மாறுபட்டதை காண்பவர் உலகில். நீங்கின் தெரும் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். விலகினால் அழிவும் நெருங்கினால் இதமான குளிர்ச்சியும் தரும் தீ ஒன்றை பெற்றுள்ளாள் இவள். வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினால் தோல். வேண்டிய பொழுது இன்பம் தந்து உதவிடும் ஒன்றைப் போலவே மலர்கூந்தல் விளையாடும் தோல். உருதோறு உயிர் தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். ஒவ்வொரு பொழுதும் உயிர் வளர்க்க தீண்டுவதால் பேதைக்கு அமிழ்தை போன்ற இயல்புடைய தோல். தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. தன்னுடன் இருந்து தன் உழைப்பால் உண்டானதை பகிர்ந்து உண்ணும் மாபெரும் மகிழ்ச்சி
பருவ பெண்ணின் முயக்கத்தில் இருக்கிறது. வீழும் இருவருக்கு இனிதே வலியிடை போலப்படா முயக்கு. காதலில் வீழும் இருவருக்கு இனிமையானது காற்றும் இடைபுகாத முயக்கம். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். சிறிய பிணக்கு தேவை உணர்தல் புணர்ந்து மகிழ்தல் இவைகள் காமத்துடன் கூடி இணைந்தவர் பெற்ற பயன். அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிலை மாட்டு. அறியும் தருணமெல்லாம் தன்னிடம் உள்ள அறியாமை கண்டறிவதைப் போல் காமத்துடன் உயர்ந்தவளை அணுகும் தருணமெல்லாம் உணரப்படுகிறது. புணர்ச்சி மகிழ்தல். அதிகார பொருள் விளக்கம். கண்டு கேட்டு சுவைத்து முகர்ந்து தொட்டு கூடி மகிழ்தல் பெண்ணிடத்தில் மொத்தமாக உள்ளது. நோய் உண்டாக்கிய ஒன்றுக்கு வேறு ஒன்றே மருந்து. பெண் இவளோ நோய் செய்து நோய்க்கு மருந்தாகவும் இருக்கிறாள். பெண்ணுடன் உறங்குவதைப் போல் இனிமையான ஒன்று மாறும் இவ்வுலகில் இல்லை. விலகிச் சென்றால் சுட்டரிக்கும் புதிய நெருப்பு பெண். அவள் தோள் வேண்டிய பொழுது இன்பம் தரும் என்பதால் அமுதுக்கு ஒப்பானது. இளம் பெண்ணுடன் இணைதல் தன் உழைப்பால் உண்ணும் உணவு போன்றது. காற்றும் இடைபுகாத முயக்கம் சிறு பிணக்கு இவை காமத்தின் பயன்கள். அறியாமை அறிந்து அழித்து கொள்ளும் பிள்ளை போல் காமத் தொடர்பு செம்மையாக்கும். காதல் கலை பயில்வோம் கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம் மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம் இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் 112. நலம் புனைந்துரைத்தல். நன்னீரை வாளி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். நல்ல நிலையில் வாழும் அனிச்ச மலரே உன்னை காட்டிலும் மென்மையானவள் என்னை வீழ்த்துபவள். மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. மலர்கண்டு நிலைத்து பார்க்கும் நெஞ்சே இவள்கண் பலரை பார்க்கும் பூப்போல் என்று எண்ணி மயங்குகிறாயோ. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவட்கு. முறிந்துவிடும் அளவிற்கு இலகுவான உடல் மென்மையான முத்தம் சிறு சப்தமுடன் சிலுங்கல். என் மீது கொள்ளும் ஆர்வம் அவளது வாசனை. வேல் போன்ற கண் மூங்கில் போன்ற தோள் என பல சிறப்பு அவளுக்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிலை கண்ணொவ்வேம் என்று. காண முடியும் என்றால் குவளையும் கவிழ்ந்து நிலத்தை நோக்கும். உன்னத இலை கொண்ட கண்களுக்கு ஒப்பாக மாட்டோம் என்று. அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் நுகப்பிற்கு நல்ல படாப்பறை. அனிச்சப்பூவை காம்பு களையாமல் பறித்தது போன்ற மென்மையான கழுத்துடையாளுக்கு நல்லதல்ல பறை. இசைக்கு ஒடிந்துவிடும் மென்மையான கழுத்து இவளுக்கு. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். முழு நிலவையும் பருவ பெண்ணின் முகத்தையும் வேறுபடுத்தி அறியாமல் நிலை கலங்கியது மீன். அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு போல மறுவுண்டோ மாதர் முகத்து. குறைந்து நிறையும் நிலையற்ற நிலாவினை போல் மாறுபாடு உண்டோ மங்கை முகத்திற்கு. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையே காதலை வாளிமதி. பெண்கள் முகம்போல் ஒளிவிட திறன் உண்டாக வேண்டும் என்றால் காதலை வாழ்த்து நிலாவே. மலரன்ன கண்ணால் முகமொத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. மலர் போன்ற கண்களை கொண்டவள் போல் முகம்பொத்து இருக்கும் பொழுது பலர்காணத் தோன்று நிலவே. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம். அனிச்ச மலரும் அன்னத்தின் இறகும் பெண்களின் பாதத்திற்கு நெருஞ்சி பழத்தின் முள் போல் வலி உண்டாக்கும்.
நலம் புனைந்துரைத்தல். அதிகார பொருள் விளக்கம். காதலியின் நலத்தை கூட்டிச் சொல்வதாக அமைந்துள்ளது இந்த அதிகாரம். அனிச்ச மலரின் மென்மையிலும் மென்மையான பெண் என்னை வீழ்த்துகிறாள். அவளது கண்மலர் பலர் கண்டு வியக்கும்படி உள்ளது. முறிந்துவிடும் உடலும் முத்தமும் வெறிகூட்டும் வாசனையும் வேல் போன்ற கண்ணும் மூங்கில் போன்ற தோளும் அவளின் சிறப்பை மேலும் மெருகூட்டுகிறது. அவளின் கண்ணழகால் குவளையும் தலை கவிழும். ஓசை கேட்டு முறியும் மென்மையான கழுத்து அவளுடையது. அவளின் முகமும் நிலவும் பார்த்தமின் கலக்கமடைந்தது. தேய்ந்து வளரும் நிலவைப் போல் பெண்ணுக்கு குறையில்லை. நிலவே, நீயும் ஒளிவிட வேண்டும் என்றால் காதலை வாழ்த்து. நிலவே, நீ மலர்ந்த கண் போல் முழுமையாக பலர்காண தோன்றுவாய். அனிச்சமும் அன்னத்தின் இறகும் பெண்ணின் பாதத்திற்கு வலி உண்டாக்கும். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 113. காதல் சிறப்புரைத்தல். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாழையிறு ஊறிய நீர். பாலுடன் தேன் கலந்ததைப் போன்றது பண்புடன் பேசும் பற்களில் ஊறிய நீர். உடம்போடு உயிரிட என்ன மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. உடம்பும் உயிரும் எப்படியோ அப்படியே பருவ பெண்ணுக்கும் எனக்கும் உள்ள நட்பு. கருமணியிற் பாவாய் நீ போதாய், யாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். கருமணியில் இருக்கும் பாவையே நீ போய்விடு. கண்ணில் படும் அழகிய நெற்றியுடையவள் இருக்க இல்லை இடம். வாழ்தல் உயிர்கண்ணல் ஆயிலை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து. வாழ்தலுக்கு உயிர் போன்று வளம் தருபவள் சாதல் அதற்கு காரணமாக நீங்கும் இடத்து இருக்கிறாள். உள்ளுவன்மன் யான் மறப்பின் மறப்பறியேன் வல்லமர் கண்ணால் குணம். நினைப்பதில்லை நான், காரணம் மறப்பதை மறந்தும் அறியவில்லை. ஒளி பொருந்திய கண்ணால் குணத்தை. கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியர் எம் காதலவர். கண்களை மூடினாலும் மறைந்து போக மாட்டார். ஆகையால் இமைப்பதால் விலக மாட்டார். அவ்வளவு நுட்பமானவர் என் காதலவர். கண்ணுள்ளார் காதல் அவராக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. கண்களின் உள்ளே காதலர் இருப்பதால் கண்களுக்கு மை எழுதுவதில்லை, மறைத்துவிடும் என்பதை அறிந்து. நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேப்பாக்கறிந்து. நெஞ்சத்தில் நிறைந்து என் காதலர் இருக்க சூடாக உண்ண அஞ்சுகிறேன், வெப்பம் தாக்கும் என்பதை அறிந்து. இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். இமைத்தால் மறைந்து விடுவார் என்று அறிந்து இமைக்காமல் இருப்பதால் ஒட்டுமொத்தமாக அவரை அன்பற்றவர் என்னும் இவ்வூர். உவந்துரைவர் உள்ளத்துள் என்றும் இகழ்ந்துரைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். விருப்பமுடன் எனது உள்ளத்தில் என்றும் இருக்கிறார், பிரிந்து இகழ்ந்து இருக்கிறார் என்று பழிக்கும் இவ்வூர். காதல் சிறப்புரைத்தல். அதிகார பொருள் விளக்கம். பாலில் தேன் கலந்தது போல் முத்தம் தித்திக்கும். உடலும் உயிரும் கலந்தது போல் கலந்த அவள் கண்மணியின் கருவிழியை கடந்து நெற்றியிலும் நிறைகிறாள். வாழ்தலுக்கான உயிராக இருந்து காக்கிறாள். அவளை மறக்கவே இல்லை, எனவே நினைப்பதும் இல்லை. அவரோ கண்ணை விட்டு விலகுவது இல்லை, மை கொண்டு மறைக்கவும் இயலவில்லை. நெஞ்சில் நிலைப்பதால் வெப்பமான உணவு உட்கொள்ளவில்லை. கண்ணையும் இமைக்காமல் அவரை காப்பதால்
அன்பற்றவராக இந்த மனிதர்கள் அவரை நினைக்கிறார்கள். அவரோ என் உள்ளத்தில் நீங்காமல் இருக்கிறார். காதல்களை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 114. நாணுத்துறவு உரைத்தல். காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வழி. காமம் பழகி பின் ஒரு காரணத்தால் வருந்தும் ஒருவருக்கு பாதுகாப்பு பணிமுறை மடல் ஏறுதல் இன்றி வழி தீராது. நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீக்கி நிறுத்து. தாங்க முடியா காமத்தால் உடம்பும் உயிரும் அச்சப்பட வேண்டிய மடல் ஏறும். எனவே நாணத்தை விலக்கி வை. நானொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நாணத்துடன் நல்ல ஆண்மையோடு முன்னர் இருந்தேன், இன்றோ காமத்தால் காமுற்றவர் ஏறும் மடல் அடைந்தேன். காம கடும்புணல் உய்க்கும் நானொடு நல்லாண்மை என்னும் புனை. காமம் என்ற கடுமையான நீர்ப்பெருக்கு அழித்துவிடும் வாழ வைக்கும் நாணத்துடன் நல்ல ஆண்மை என்னும் தோணியை. தொடலை குறுந்தொடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் துயர். வளையல் அணிந்த விளையாட்டு பெண் தந்தால் மடலொடு மாலை நேரத்து துயரத்தையும். மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதை கென்கண். மடல் ஊர்தலை நள்ளிரவிலும் நினைக்கிறேன். காரணம், மாற்ற முடியாத வேதனையை அடைந்தது இளம் பெண்ணால் என் கண். கடல் அன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கதில். கடல் அளவு காமத்தில் ஆட்பட்டாலும் மடல் ஏறா பெண்ணின் பெருமை போன்று ஒன்று இல்லை. நிறையறியர் மண்ணழியர் எண்ணாது காமம் மறையிறந்து மன்றுபடும். நிறைவை அறியாதவர் மதிக்க தகாதவர் என அறியாது காமம் மறைக்க முடியாமல் வெளிப்படும். அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. எல்லாரும் அறிய முடியாது என்றே என் காமம் மறைக்க முடியாமல் மறைந்திருப்பதாக சபலமடைகின்றது. யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. நாம் கண்ணில் பார்க்கும்படியே நகைப்பர் அறிவில்லாதவர். நாம் பட்டதை அவர்கள் படாதபடி மாற்று வழியில் நடப்பதால். நாணுத்துறவு உரைத்தல். அதிகார பொருள் விளக்கம். காமத்தின் வழிபோக மடல் ஏறுதல் ஒரு வகை தீர்வு தரும். இதை தவிர்க்க வெட்கத்தை விலக்கிடச் செய்ய வேண்டும். நாணமும் நல்ல ஆண்மையும் காமத்தால் மடல் ஏறும். காமம் என்ற கொடிய வெள்ளம் நாணம் என்ற படகை கவிழ்த்துவிடும். மாலை நேரத்து துன்பத்தை வளையல் அணிந்தவள் தந்தாள். எந்த வேலையும் செய்ய முடியாத மடல் அடைந்தேன் பேதை அவளை என் கண் கண்டதால். கடல் அளவு காமம் இருந்தாலும் மடல் அடைய பெண் பெருமைக்குரியவள். நிறைவு அடையாதவர் மதிக்க தகுந்தவர் இல்லை என்பதை அறியாமல் என் காமம் மறையாமல் வெளிப்படுகிறது. நம் ஏக்கம் அறியாதவர் நம் கண்ணில் படும்படியே நகைப்பர். காதல்களை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 115. அலர் அறிவுறுத்தல். அலரெழு ஆருயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். வதந்தி பரவுவதால் காதல் வெற்றி பெறும் என்று பலர் அறியாத காரணத்தால் ஆருயிர் நிற்கிறது. மலரன்ன கண்ணால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர்.
மலர் போன்ற கண்களை உடையவளின் பெருமை அறியாமலேயே வதந்தி பேசி உதவியது இவ்வூர். உறாதோ ஊரறிந்த கௌவை அதனை பெறாது பெற்றன்ன நீர்த்து. உடனே நடக்காதோ ஊரறிந்த பழிச்சொல் அதனை பெற்றிடாதோ பெற்றால் பழிச்சொல்லும் நீர்த்துவிடும். கௌவையால் கவ்விது காமம் அதுவின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. பழிச்சொல்லால் பழிக்கப்படுவது காமம். அப்படி இல்லை என்றால் வளர்ப்புத்தாயின்றி அதன் தன்மை இழந்துவிடும். களித்தொறும் கல்லுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது. களிக்கும் இன்பம் தேவைப்படும் பொழுது கல் உண்ண வேண்டும் என்பதைப் போல் காமம் வெளிப்படும் பொழுதெல்லாம் இனிமையாகிறது. கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று. கண்டது என்பதோ ஒரு நாள்தான், அலர் என்பதோ சந்திர கிரகணம் போல் வெளிப்பட்டு விட்டது. ஊரவர் கொவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். ஊரார் பழிச்சொல் உரமாக அன்னையின் சொல் நீராக நீண்டு வளர்கிறது காமம் என்ற இந்நோய். நெய்யால் எரி நுதுப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதுப்பேம் எனல். நெய்யால் எரியும் நெருப்பை அடக்குவது எப்படியோ அப்படியே பழிச்சொல்லால் காமத்தை அடக்க முயல்வது. அலர்நாண ஒல்வதோ அஞ்சலோம்பு என்றார் பலர்நாண நீத்த கடை. வதந்திக்கு விலகுவதோ அஞ்சாதே என்றவர் பலரும் பழிக்கும்படி பிரியாமல் கூடி பிரிவதையே இறுதியாக்கினார். தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்கும் இவ்வூர். தானாகவே விருப்பமுடன் வருவார் என் காதலர் நான் விரும்பிய வதந்தியை இவ்வூர் பரப்புவதால். அலர் அறிவுறுத்தல் அதிகார பொருள் விளக்கம். பலர் பேசுவதால் காதல் வாழும் என ஆருயிர் அறிவது ஒரு பாக்கியம். இறை உணர்ந்தவன் என்பவனும் காதல் வசப்பட்டவன் என்பதால் உயிருக்கு இது இன்பம். மலர் போன்ற கண்ணின் அருமை அறியாமல் வதந்தி பேசும் இந்த ஊர். ஊரார் சொல்படி காதல் ஈடாகட்டும். அவர்களே காதலாகிய இறைப்பற்றை வளர்க்கும் தாய் போன்றவர்கள். மகிழ்ந்து இருக்க மது தேடுவது போல் காமம் தோன்ற இன்பம் உண்டாகிறது. சும்மா ஒரு நாள் பார்த்ததற்கு கிராணம் போல் அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. ஊரார் பேச்சு எருவாக அம்மாவின் பேச்சு நீராக காதல் பயிர் வளர்ந்தது. நெய் கொண்டு நெருப்பை அணைப்பது போன்றது காதலை பழித்து அழிக்க நினைப்பது. வதந்திக்கு முற்றாய் பிரிவதை தவிர்த்தார் இவ்வூர் மக்கள் வதந்தியால் என் காதலர் என்னை வந்தடைந்தார். காதல் கலை பயில்வோம் கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம் மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம் இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால் அதிகாரம் எண் 116 பிரிவு ஆற்றாமை. செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்ற நின் வல்வரவு வாழ்வார் குறை. பிரியமாட்டாய் என்றால் எனக்குச் சொல் மற்றபடி நீ திரும்ப வரும் வரை வாழ்வார்க்குச் சொல். இன்கண் உடைத்தது அவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. இன்பம் அளிக்கும் அவரது பார்வை பிரிவை நினைக்க துன்பம் உடையதாய் கூடுதலாக இருக்கிறது. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோர் இடத்து உண்மையான். அறிவுள்ளோர்க்கும் தேற்றிக்கொள்வது அரிதாகவே இருக்கிறது. பிரிவு ஓரிடத்தில் உண்மையாகி விடுவதால். அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேரியார்க்கு உண்டோ தவறு. இன்பம் அளித்து அஞ்சாதே என்று சொன்னவர் பிரிந்தார் என்றால் அவரது தெளிவான சொல்லை கேட்டு தேறியவர்க்கு உண்டோ தவறு. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. உறவு பாராட்டுபவர் பிரிவு ஏற்படாதபடி உறவு பாராட்ட வேண்டும். மற்றவர் போல் விலகிவிட்டால் அரிதாகிவிடும் கூடுதல். பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை.
பிரிவை சொல்லும் அளவிற்கு கடுமையானவராக இருப்பவர் என்றால் அரியதுதான் அவர் நல்லன செய்வார் என்ற நப்பாசை. துறைவன் துறந்தமை தூற்றாக்கோள் முன்கை இறையிறவா நின்றவளை. இன்ப துன்ப போக்குவரத்திற்கு காரணமான துறைவன் என்னை விட்டு விலகியதை நான் தூற்றாமல் இருந்தாலும் இடம் விட்டு நகராத முன்கை வளையல் இருக்காது. இன்னாது இனனில் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. துன்பமானது இசைவு இல்லாத ஊரில் வாழ்வது அதனிலும் துன்பமானது இனிமையானவரின் பிரிவு. தொடிர்சுடின் அல்லது காம நோய் போல விடிர் சுடல் ஆற்றுமோ தீ. தொட்டால் சுடும், மற்றபடி காம நோய் போல விலகி இருக்க சுடுமாற்றல் கொண்டதா தீ. அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின் இருந்து வாழ்வார் பலர். அரிய செயல்கள் செய்து கடினமான வேதனையை விலக்கி பிரிவை ஏற்று அதன் பின் வாழ்ந்து கொண்டு இருப்பவர் பலர். பிரிவு ஆற்றாமை. அதிகார பொருள் விளக்கம். பிரிந்து போக மாட்டாய் என்றால் என்னிடம் சொல். பிரிவதாக இருந்தால் அதை தாங்குபவர் இடத்தில் சொல். இன்பம் தந்த அதே கண் பிரிவை நினைத்து துன்பத்தை தருகிறது. அறிவு நிறைந்தவருக்கும் அரிது பிரிவு என்ற உண்மையைக் கண்டு தன்னை தேற்றிக்கொள்ள. அஞ்சாதே என்று ஆறுதல் சொல்லி பிரிந்தால் துன்பப்படுதல் தவறாகுமா? பிரிவு உறவை முறிக்கும். பிரிய முடியும் என்றால் நன்மை செய்வது சாத்தியம் இல்லை. நடக்கும் செயல்களுக்கு அஞ்சி துறந்தவர் கைகளும் இறையை இறைஞ்சும் என்றால் அது எப்படி உண்மையாகும்? மாறுபட்ட மனிதர்களுடன் வாழ்வதை விட துன்பமானது இனிமையான துணையை பிரிந்து வாழ்வது. விலகி இருப்பதால் சுட்டெரிக்கும் காமத்தீயே தீயை விட கொடியது. அரிதான பிரிவை கடந்து அதன் பின் இனிதாக வாழ்பவரும் உண்டு. காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் 117. படர்மெலிந்து இரங்கல். மறைப்பேன் மண் யான் இகுதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். மறைத்து விடலாம் என முயல்வேன் என் நோயை, ஆனால் இறைக்க சுரக்கும் ஊற்று நீர் போல் மிகுந்து விடுகிறது. கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நானு தரும். மறைத்துவிட வழியில்லை இந்நோயை நோய் உண்டாக்கியவர்க்கு உரைப்பதும் வெட்கம் தரும். காமமும் நானும் உயிர்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. காமமும் நாணமும் என் மனதில் உயிர் என்ற காவரத்தண்டால் நிலை பெறுகிறது. வலியற்ற உடம்பில் வலி உண்டாக்க. காம கடல் மண்ணும் உண்டே அது நீந்தும் ஏம புனை மண்ணும் இயல். காமம் என்ற கடல் சூழும் நிலை உண்டாகும். அதை நீந்தி கிடக்கும் கப்பல்தான் இல்லை. துப்பின் எவனாவர் மண்கொள் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர். வெறுத்தால் என்ன செய்வாரோ? நட்பாய் இருக்கும் பொழுதே வராமல் துன்பம் தருபவர். இன்பம் கடல்மற்று காமம் அகுதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. இன்பத்தை கடலளவு மாற்றும் காமத்திற்கு தடை உண்டானால் கடலை விட துன்பம் பெரிதாகிவிடும். காம கடும்புணல் நீந்தி கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். உடல் வேட்கையான காமம் என்ற பெரும் வெள்ளத்தினை நீந்தி கரை காண முடியவில்லை. நள்ளிரவிலும் நான் தனித்திருக்கிறேன். மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என் அல்லது இல்லை துணை. வாழும் உயிர்களையெல்லாம் உறங்கச் செய்து இசைவு தந்த இரவே உனக்கு என்னை அல்லாது வேறு துணை இல்லை. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கலியும் இரா. கேடு செய்யும் கொடியவர்களை விட கொடுமையானது இந்நாள். துணையின்றி நீண்ட நேரம் கடந்து கலியும் இரவு.
உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மண்ணு என்கண். உள்ளம் போலவே நினைக்குமிடம் செல்ல முடியும் என்றால் கண்ணீர் வெள்ளத்தில் மூழ்குமோ என்கண். படர்மெலிந்து இரங்கல். அதிகார பொருள் விளக்கம். மறைக்க முடியாதபடி ஊற்று நீராய் வெளிப்படுகிறது என் காமநோய். இதை உண்டாக்கிய அவரிடம் சொல்லவும் எனக்கு வெட்கமாக இருக்கிறது. காமமும் வெட்கமும் காவடி தண்டுபோல் இருந்து என்னை வேதனையடையச் செய்கிறது. காமக்கடல் நீந்திட ஏதுவான கப்பல் இல்லை. நட்பாய் இருக்கும் பொழுதே வராத அவர் வெறுத்தால் என்ன செய்வாரோ? கடலளவு இன்பம் தரும் காமமே தடை உண்டானால் கடலை விட பெரிய துன்பம் தருகிறது. காமக்கடலை நீந்த முடியாமல் நள்ளிரவிலும் நான் தவிக்கிறேன். எல்லாவற்றிற்கும் ஓய்வு தந்த இரவு என்னை துணையாக விழித்திருக்கச் செய்தது. கொடியவர்கள் செய்யும் கொடுமையை விட துணையில்லா இந்த இரவு மிகவும் கொடுமையானது. உள்ளம் போல் நினைக்கும் இடமெல்லாம் செல்ல முடியும் என்றால் வேதனையான கண்ணீரில் மிதக்காது என் கண். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன். வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன். ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. 80 அதிகாரம் எண் 118. கண்விதுப்பு அழிதல். கண்தாம் கழுள்வது எவன் கொலோ தண்டா நோய் தாம் காட்ட யாம் கண்டது. கண்ணே, நீ வருந்துவது எப்படி? மாறாத நோயை தானாகவே கண்டு தனக்குள்ளே வருந்துகிறாய். தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன்? தெரிந்து உணராமல் பார்வையால் விழுங்கிய கண் கருணையின்றி அவசரமாய் அல்லல் படுவது ஏன்? கதுமென தானோக்கி தாமே கழுலும் இது நகத்தக்கதுடைத்து. வேண்டும் என்று தானாகவே விரும்பி பார்த்து விலகவும் செய்கிறது. இது நகைப்புக்கு உரியது. பெய்யலாற்றா நீருளந்த உன்கண் உய்யலாற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து. சொல்ல முடியா நீர்வற்றிய கண் விடைபெற முடியா பிறவி நோயை என் கண் நிலைநிறுத்தி கொண்டது. படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்த என் கண் உறக்கம் கொள்ள உடன்படாது இருக்கிறது. கடலை விட பெரிய காமநோயை உண்டாக்கிய என் கண் ஓ இனிதே எமக்கின்னோய் செய்தகன் தாம் இதற்பட்டது. இனிது இனிது எனக்கு இந்த நோய் செய்த கண் தானும் அதில் சிக்கிக் கொண்டது. உளந்துளந்துள் நீரருக விளைந்திளைந்து வேண்டி அவர் கண்டகன் அழுது அழுது கண்ணீர் வற்றியது. மகிழ்ந்து மகிழ்ந்து விரும்பியவரை கண்டகன் பேணாது பெட்டார் உலர் மண்ணோ மற்றவர் காணாது அமைவில கண். உறவு பேணாமல் விலகி ஒருவர் இருக்கின்றார் என்றால் மற்றவர்கள் காணாதபடி அமைதியாக இருக்கவில்லையே என் கண். வாராக்கால் துஞ்சா வரிந்துஞ்சா ஆயிடை ஆரஞர் ஒற்றன கண். வரவில்லை என்றாலும் தூங்குவது இல்லை, வந்தாலும் தூங்குவது இல்லை அன்பால் இணைந்தவர் கண். மறைபெறல் ஊரார்க்கு அரிதென்றால் எம்போல் அரைவரை கண்ணார் அகத்து. மறைத்து வைத்தல் ஊரார்க்கு அரியதாக இருக்கிறது என்றால் என்னை போன்ற வெளிப்படையாய் பறைசாற்றும் கண் பெற்றதே காரணம். கண்விதுப்பு அழிதல். அதிகார பொருள் விளக்கம். கண் தானாகவே தனக்கு காமநோய் உண்டாக்குகிறது. தெளிவாய் உணராமலேயே கண்டு அல்லல் படுகிறது. வேண்டும் என்று விரும்பி பார்த்து விலகி தவிக்கும் கண்ணின் செயல் நகைப்புக்கு உரியது. நீர் வடிந்து உலர்ந்த கண் நித்தியத்தை அடையும். காமநோய் கடவுள் மேல் வந்தால் பால் வற்றி பிறவித்தொடர் தீரும். பிறவிக்கடல் கடக்கும் வேட்கையால் என் கண் இரவிலும் உறங்க மறுக்கிறது. இனிமையிலும் இனிமை இந்நோய் செய்த கண் இதனுடன் உட்படுவதால் அழுது அழுது கண்ணீர் வற்றினாலும் அவரை கண்டதால் மகிழ்வாய் எரிக்கிறது.
உறவு பாராட்டாமல் இருக்கவும் செய்யும் இம்மனிதரிடத்தில் என் கண் அவரை காட்டிவிட்டது. விலகி நின்றாலும் கூடி மகிழ்ந்தாலும் உறக்கம் இல்லை இந்த கண்களுக்கு. மறைத்து வைப்பது ஊரார்க்கு அரிதாக இருக்க காரணம் என்னை போல் வெளிப்படுத்தும் கண் இருப்பதே. காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம், உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம், மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 119. பசப்புரு பரவல். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன், பசந்தவென் பண்பியார்க்கு உரைக்கோ பிற. நயம்பட பேசியவர்க்கு ஒப்புக்கொள்ளாமல் உடன்பட்டு போனேன். எனவே பசலை படர்ந்ததை பிறருக்கு எப்படி உரைப்பேன்? அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. அவர் தந்தார் என்பதால் இவரைப் போல் என் மேனிமேல் ஊர்ந்து பரவுகிறது பசப்பு. சாயலும் நானும் அவர் கொண்டார், கைமாறா நோயும் பசலையும் தந்து. அழகையும் வடிவையும் அவர் பெற்று கொண்டார், கைமாறாக நோயும் பசலையும் தந்து. உள்ளுவன்மன் யாம் உரைப்பது அவர் திறமால், கள்ளம் பிறவோ பசப்பு. நினைத்து கொண்டே இருக்கிறேன், மற்றபடி அவரது திறத்தை உரைத்து கொண்டும் இருக்கிறேன். இருப்பினும் கள்ளத்தனமாகவோ பிற வழியிலோ பசலையும் வந்தது. உவக்கான் எம் காதலர் செல்வார், இவக்கான் என் மேனி பசப்பூர்வது. அப்பக்கம் காதலர் பிரிந்து செல்வார், இப்பக்கம் எனது மேனியில் பசலையும் வந்தது. விளக்கற்றம் பார்க்கும் இருளை போல் கொண்கண் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கை அகற்றியதும் பரவ பார்க்கும் இருளை போல் கணவன் முயக்கம் அகற்றியதும் பரவ பார்க்கும் பசப்பு. புள்ளி கிடந்தேன் புடை பெயர்ந்தேன், அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. கூடிக்கிடந்தேன் கொஞ்சம் விலகினேன், அதற்குள்ளாகவே அள்ளிக்கொண்டது பசப்பு. பசந்தால் இவள் என்பது அல்லால், இவளை துறந்தார் அவர் என்பார் இல். பசலை இவளுக்கு படர்ந்தது என்பதை தவிர இவளை காதலன் துறந்தார் என்று சொல்பவர் இல்லை. பசக்கமன் பட்டாங்கென்மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவார் எனின். உடலில் பசலை படர்ந்து நான் எப்பாடு பட்டால் என்ன? நயமாக பேசி பிரிந்தவர் நல்ல நிலை உடையவர் என்றால். பசப்பென பேர் பெறுதல் நன்றே, நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். பசலை படர்ந்தவள் என்று பெயர் பெறுதல் நன்றே, நயமாக பேசி பிரிந்தவர் வாக்கு மாறியவன் என தூற்றார் என்றால். பசப்புரு பரவல். அதிகார பொருள் விளக்கம். நயம்பட பேசி அவருடன் உடன்படாத என்னை ஒப்புக்கொள்ளச் செய்தார் என்பதால் என் பசலையை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. பசலையோ அவரை போல் என்னில் பரவுகிறது. என் அழகையும் நாணத்தையும் அவர் பெற்றுக்கொண்டு நோயும் பசலையும் எனக்கு தந்தார். அவரது திறத்தை எண்ணியபடி இருப்பினும் எனக்கு பசப்பு வருகிறதே. அவர் என்னை பிரியும் பொழுதோ என் மேனியில் பசப்பும் தொற்றுகிறதே. விளக்கை அகற்ற இருள் பரவுவது போல் அவர் முயக்கம் முடிந்ததும் பசலை நோய் பரவுகிறது. பசலை படர்ந்தது என்றே கூறுகின்றார்கள். என் காதலன் பிரிந்தான் என கூறுவது இல்லை. எது எப்படியோ அவர் நன்றாக இருந்தால் போதும். பசலை என்பது பிரிவு தாங்காமல் தோளில் ஏற்படும் மாற்றம். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம், உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம், மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன்
இறை உணர்ந்தோன். ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 120. தனிப்படர் மிகுதி. தாம் வீழ்வார் தம் வீழ பெற்றவர் பெற்றாரே காமத்து காலில் கனி. தன்னால் ஒருவரை வீழ்த்தி தானும் வீழ்ந்த நிலை பெற்றவரே பேறு பெற்றவர். அத்தகையவரே காமத்தால் முழுவதும் சுவைக்க தகுந்த கனி. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அழி. வாழ்வதற்கு வானம் நன்மை பயப்பது போல் காதலில் வீழ்பவர்க்கு வீழ்பவரே நன்மை அளிக்கின்றார்கள். வீழுணர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. காதலில் வீழ்பவர் வீழ்த்தியவர் என இவர்களுக்கு அமையுமே நாம் வாழ்கிறோம் என்ற செருக்கு. வீழப்படுவார் கெளி இயலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். காதலில் வீழ்பவர் நட்புக்கு உகந்தவராக ஏற்க மாட்டார்கள். தன்னால் ஒருவர் காதலில் வீழ்ந்தும் தான் வீழப்படவில்லை என்றால் நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. நாம் காதல் கொண்ட அவர் நமக்கு என்ன செய்ய முடியும் தான் காதல் கொள்ளவில்லை என்றால். ஒருதலையான் இன்னாது காமம் காப்போல இருதலை யானும் இனிது. ஒருதலையாய் இல்லாமல் காமம் என்பது காவடி போல் இருதலையாய் இருப்பது என்றும் இனியது. பருவரலும் பைதலும் காணான்கொள் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். பருவம் பூப்பதையும் தேவை ஏற்படுவதையும் அறிய முடியாத காமத்திற்கான தேவன் ஒருவர் மீது மட்டும் நின்று செயல்படுகிறான். வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். காதலில் வீழ்ந்தவரிடத்திலிருந்து இனிமையான சொல் பெறாமல் உலகத்தில் வாழ்பவரை விட வன்மையானவர் இல்லை. நசையார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. நாடி வரவும் இல்லை கொடுக்கவும் இல்லை என்றாலும் அவரிடத்திலிருந்து வரும் வார்த்தைகள் இசைபோல் இனிமையானது என் செவிக்கு. உறார்க்கு உருநோய் உரைப்பாய் கடலைச் செராய் வாழிய நெஞ்சி. உறவை நாடாதவர்க்கு தான் உற்ற நோயை உரைப்பாய். கடலை தூர்ப்பதற்கு முயல்வதைப் போல் என் நெஞ்சே நீ வாழ்க. தனிப்படர் மிகுதி. அதிகார பொருள் விளக்கம். தானும் வீழ்ந்து தலைப்பட்டவரையும் வீழச் செய்பவரே காமத்தின் கனி உண்டவர். வானம் போல் கொடுத்து வாழ்த்துவது காதலில் வீழ்ந்தவர்க்கு தானும் வீழ்ந்து உதவுவது போன்றது. வீழ்ந்தவர் வீழ்த்தப்பட்டவர் வாழ்கிறோம் என்ற செருக்கு அடைகின்றார்கள். வீழாதவர் காதலுக்கு உகந்தவர் இல்லை. காதலர்க்கு காதல் செய்வதே உதவி, மாற்றி இல்லை. காவடி போல் இரு பக்கமும் இருப்பதே காதல். இயற்கை மாற்றம் தரும் காமன் ஒருவர் மேல் மட்டுமே செயல்படுகிறான். அருகே நாடி வரவில்லை என்றாலும் அவரது வார்த்தைகள் இசை போன்றது. காதலின் இசை கேட்காதவர்கள் வறுமையான வாழ்வு வாழ்ந்தவர். நெஞ்சே உன்னை வாழ்த்துகிறேன், என் உறவை நாடாத அவருக்குச் சொல், இது கடலை தூர்க்க முயலும் செயல் என்று. காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன். ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 121. நினைத்தவர் புலம்பல். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கல்லினும் காமம் இனிது. நினைத்தாலே அளவற்ற பெருமகிழ்வை உண்டாக்குவதால் மதுவை காட்டிலும் காமம் இனிது. எனைத்தொன்று ஏனிதே கான் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்றில்.
எப்படியென்றாலும் இனிமையானது. காமத்தில் வீழ்பவர் நினைக்க ஒட்டிக்கொள்ள வரும் ஒன்று இல்லை. நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்மல் சினைப்பது போன்று கெடும். நினைப்பவர் போன்று நினைக்காமல் என்னை கொள்வது தும்மல் சினைப்பது போன்று கெடும். யாமும் உளேங்கொள் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்தோ உளரே அவர். நானும் உள்ளேனா அவரது நெஞ்சத்தில் என் நெஞ்சத்தில் அவர் உள்ளதைப் போல். தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நானார்கொள் எம் நெஞ்சத்து ஓவா வரல். தன் நெஞ்சத்தில் இருக்கும் என்னை கடிந்து கொள்பவர் வெட்கப்படுவது இல்லை. என் நெஞ்சத்தில் என்றும் நிலைத்திருக்க. மற்றறியான் என்னுளேன் மன்னோ அவரொடியான் உற்றனால் உள்ள உளேன். மற்றபடி நான் தன் நெஞ்சத்தில் நினைத்து வாழ வேறு உண்டோ அவரோடு உறவு கொண்ட நாட்களைத் தவிர. மறப்பின் எவனாவன் மற்கொள் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். மறந்தால் என்ன ஆவேனோ என்பதால் மறப்பதை அறியவில்லை. மற்றபடி நினைப்பும் என் நெஞ்சத்தை சுடுகிறது. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. எவ்வளவு நினைத்தாலும் வெறுக்க மாட்டார் அதுவே காதலர் செய்யும் சிறப்பு. விழியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அழியின்மை ஆற்ற நினைந்து. கேட்டுப்பார் என் உயிர் நீயின்றி வேறில்லை என்றவர் அதன்படி நடக்காததால் வழியின்றி தவிக்கிறேன் நினைத்து. விடா அது சென்றாரை கண்ணினால் காண படா அதி வாலிமதி. நெஞ்சத்தை விடாது சென்றவரை கண்ணினால் காண மறையாது இருந்திடு நிலவே. நினைத்தவர் புலம்பல். அதிகார பொருள் விளக்கம். நினைத்தாலே இனிக்கும் தீராத இன்பம் தரும் காமம் மதுவிலும் மதிப்பானது. எப்படி பார்த்தாலும் நினைத்தாலே இன்பம் தருவது காமம். நினைப்பது போல் நினைக்க மறுப்பது தும்மல் தோன்றி நிற்பது போல் இருக்கும். என் நெஞ்சில் அவர் இருப்பது போல் நானும் அவர் நெஞ்சில் இருப்பேன். அவர் என்னை கடிந்து கொண்டாலும் என் நெஞ்சில் நிலைக்கிறார். உறவோடு இருக்கும் தருணம் தவிர மற்றபடி அவரது நினைப்பிலே இருக்கிறேன். மறந்தால் வாழ்வேனோ தெரியாது என்பதால் மறப்பதில்லை. இருப்பினும் நினைப்பும் என் நெஞ்சை சுடுகிறது. நினைத்து கொண்டே இருப்பதை வெறுக்காமல் இருப்பதே காதலர் சிறப்பு. உயிரே நீதான் என்றவர் அதன்படி இல்லை என்பதால் நினைப்பால் தவிக்கிறேன். நிலவே நீ மறையாதே நெஞ்சில் இருக்கும் அவரை காண கண்கள் ஏங்குகிறது. காதல் கலை பயில்வோம் கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம் மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம் இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 122. கனவுநிலை உரைத்தல். காதலர் தூதோடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொள் விருந்து. காதலரை இணைக்கும் தூதோடு வந்த கனவிற்கு எவ்வகையில் என்ன விருந்து செய்வேனோ. கயலுண்கண் யானிரப்பத் துஞ்சீர் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மண். மின் போன்ற கண்கள் உறங்கும் நிலையில் என் காதலரை கலந்ததால் உற்ற உண்மையை எப்படி சொல்லுவேன். நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். நிகழும் காலத்தில் நெருங்காதவரை கனவில் கண்டு உறவாடுவதால் இருக்கிறது என் உயிர். கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித்தரற்கு. கனவில் கண்டு உறவாடி மகிழும் காமத்தால் நேரில் நாடாத அவரை நாட காரணமாய் இருக்கிறது. நனவினால் கண்டதும் ஆங்கே நனவும் தான் கண்ட பொழுதே இனிது. நேரில் கண்டபொழுது எப்படி இருந்ததோ அப்படியே கனவில் கண்டபொழுதும் இருந்தது அதே இனிமை.
நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்களர் மன். நேரில் நிகழ்வது என்று ஒன்றில்லை என்றால் கனவில் காதலர் நீங்காமல் இருப்பார் அன்றோ. நனவினால் நல்கா கொடியார் கனவினால் என் எம்மை பீழிப்பது. நேரில் நாடி வராத கொடியவர் கனவில் வந்து ஏன் என்னை வருந்தச் செய்வது. துஞ்சுங்கால் தோள்மேலராகி விழிக்கும் கால் நெஞ்சத்தர் ஆவார் விரைந்து. உறங்கையில் எம்மோடு உறவாடுபவராக இருப்பவர் விழித்தவுடன் நெஞ்சத்திலே நிறைந்து விடுகிறார் விரைந்து. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். நேரில் நெருங்காதவரை நொந்து கொள்வார்கள் யார் என பார்த்தால் அவர்கள் கனவிலும் காதலரை காணாதவர்கள். நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார்கள் இவ்வூரவர். நனவினால் நம்மை பிரிந்து இருப்பவர்கள் என்று சொல்கிறார்கள், கனவினால் உறவாடுவதை காணாத இவ்வூர் மக்கள். கனவுநிலை உரைத்தல் அதிகார பொருள் விளக்கம். காதலரை இணைக்க வந்த கனவை எப்படி கொண்டாடி மகிழ்வேன். மீன் போன்ற கண்கள் உறங்கும் தருணம் எம் காதலரோடு கலந்ததை நான் எப்படி உரைப்பேன். நேரில் நெருங்காத என் காதலர் கனவில் கலப்பதால் நிலைக்கிறது என் உயிர். கனவில் என் காமம் நிறைவாகிறது. நேரில் கண்ட சுகம் கனவு தருகிறது. நேரில் நடக்கவே நடக்காது என்றால் கனவில் நீங்காமல் இருக்கலாம். நேரில் வராத கொடிய காதலர் கனவில் வந்து பிழைக்கச் செய்கிறார். உறக்கத்தில் உறவாடி விழிப்பில் நெஞ்சம் நிறைகிறார். நேரில் நெருங்காதவரை நொந்து கொள்பவர்கள் கனவிலும் காணாதவர்கள். நாங்கள் கூடவில்லை என நினைக்கும் இவ்வூர் மக்கள் கனவில் இணைவதை அறியாதவர்கள். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 123. பொழுதுகண்டு இரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. மாலை பொழுதோ இல்லை மணமானவர்களின் உயிரை உண்ணும் வேலையோ உன்னை வாழ்த்துகிறேன் பொழுதே. புன்கண்ணை வாழி மருள் மாலை எம் கீழ்போல் வன்கண்ணதோ நின் துணை. மாயமாக தாக்கி மயங்கும் மாலை பொழுதே நீ வாழ்க. எனது உறவுக்குரியவர் போல் கடினமானதோ உன் துணை. பனியரும்பி பைதல்கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளர வரும். பனிபோல் மெல்ல அரும்பி வேகமாய் வரும் மாலை சிறுதுளி அரும்பி துன்பம் வளர வரும். காதலர் இல்வழி மாலை கொலைகளத்து ஏதிலர் போல வரும். காதலர் உடன் இல்லாத மாலை பொழுது கொலைகளத்தில் இருக்கும் இரக்கமில்லாதவரை போல் வரும். காளைக்குச் செய்த நன்று என்கொள் எவன்கொள் யான் மாலைக்குச் செய்த பகை. காலை பொழுதுக்கு என்ன நன்றி செய்தேனோ எப்படி அறிய முடியுமோ மாலை பொழுதுக்கு செய்த பகை. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன். மாலை பொழுது தரும் நோய் எப்படிப்பட்டது என்று மணந்தவர் என்னை விட்டு விலகாத காலத்தில் அறியாமல் இருந்தேன். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். காலையில் அரும்பாகி பகல் பொழுதில் வளர்ச்சி பெற்றதென மாறி மாலையில் முழுமையாக மலரும் இந்நோய். அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொள்ளும் படை. கருகச் செய்யும் மாலைக்கு தூதாகி தாக்குகிறது தேடுபவன் குழல் போன்ற கொள்ளும் படை. மதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. தலைவனின் மருட்சியால் உறவோர்கள் மயங்குவதைப் போல்
நிலவு மருண்டு மாலை படர்தரும் போழ்து. பொருள் மாலை யாளரை உள்ளி அருள் மாலை மாயும் என் மாயா உயர். பொருள் தேடிச் சென்ற தலைவனை எண்ணி அச்சம் தரும் மாலை பொழுதுக்கு அழியும் என் அழியா உயிர். பொழுது கண்டு இரங்கல். அதிகார பொருள் விளக்கம். மாலையோ இல்லை மணமானவர்கள் உயிர் வாங்கும் வேலையோ, எப்படி இருப்பினும் உன்னை வாழ்த்துகிறேன். உன் துணையும் என் துணை போன்று பிரிந்து கூடும் ஒன்றோ, பனிபோல் துளித்து அரும்புகிறதே. காதலர் இல்லாத பொழுது வரும் மாலை ஒரு கொலைகளத்து ஏதிலார் போல் இருக்கிறது. காலை பொழுதிற்கு நன்றியும் மாலை பொழுதிற்கு பகையும் ஆனது ஏனோ? மாலை தரும் துன்பம் அவருடன் இருந்த காலத்தில் நான் அறியவில்லை. காலை அரும்பி பகலில் போதாகி மாலையில் மலரும் இந்த காமநோய். போர்க்களத்து ஓசையாக இருக்கிறது இந்த மாலை. நிலவும் மயங்கி நிலை குலைகிறது மாலை பொழுதில். ஓயாத உயிரும் மாகிறது பொருள் தேடிச் சென்ற தலைவன் நினைவாள். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 124. உறுப்பு நலன் அழிதல். சிறுமை நமக்கொழியச் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். சிறுமை நமக்கு ஒழிய வேண்டும் என்று தூரம் சென்றவரை எண்ணி நறுமலரைக் கண்டு நாணின கண். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். விரும்பியவர் நெருங்காததைச் சொல்லுவது போல் உள்ளது பசந்து பணிவாரும் கண். தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தனால் வீங்கிய தோள். பிரிந்திருப்பதை அழுத்தமாய் அறிவிப்பது போல் உள்ளது மனமுடித்த நாட்களில் வீங்கியிருந்த தோள். பனை நீங்கிப் பைந்தொடி சோறும் துணை நீங்கித் தொல்கவின் வாடிய தோள். பருமன் குறைந்து வளையல் போல் மெலிந்துவிடும் துணை நீங்கிப் பழைய நினைப்பில் வாடிய தோள். கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். என்னை பிரிந்த கொடியவரின் கொடுமையை எடுத்துரைக்கும் வளையலுடன் பழைய நினைப்பில் வாடியது என் தோள். தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியர் என கூறல் நொந்து. வளையலுடன் தோள்களும் வேதனையில் நெகிழ்வதால் அவரை கொடியவர் என கூறுகிறேன் நொந்து. பாடுபெருதியோ நெஞ்சே கொடியார்க்கின் வாடுதோள் பூசல் உரைத்து. பெருமை கொள்ளமாட்டாய் என் நெஞ்சே கொடியவரின் கொடுமையால் வாடும் தோள் கண்டு எழுந்த பூசலை உரைத்து. முயங்கிய கைகளை ஒக்க பசந்தது பைந்தொடி பேதை நுதல். உறவு கொண்ட கைகளால் தடவ பசந்தது பழைய வளையல்கள் அணிந்த இளம்பெண் நெற்றி. முயக்கிடை தன்வழி போல பசப்புற்ற பேதை பெருமலை கண். உறவுக்கு இடைப்பட்ட குளிர்காற்றால் பசப்புற்ற இளம்பெண் பெருமலையை கண்டது கண். கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. கண்ணில் பசப்பு கலக்கமடைந்தது அன்று இணங்கி இருந்ததைக் கண்டு. உறுப்பு நலன் அழிதல். அதிகார பொருள் விளக்கம். வறுமை போக்க வெளியூர் சென்றவரை எண்ணியபடி நறுமலரை கண்டு நாணுகிறது என் கண். நாடுபவர் நாடி வராததைக் கண்டு கண்களில் பனி வருகிறது. மணமான நாட்களில் பருத்திருந்த தோள் அவர் பிரிவை உணர்த்தும்படி இளைத்திருக்கிறது. பிரிந்த கொடியவரின் கொடுமை உரைக்கிறது என் வளையல்கள். வளையலும் அதை அணிந்த தோள்களும் அவர் கொடியவர் என உரைக்கச் செய்தது. வாடிய தோள் கண்டு எழும் பூசலால் நெஞ்சே நீ பெருமை கொள். கூடி மகிழ்ந்த கைகள் தடவிய நெற்றியில் பசலையும் படர்ந்தது. காற்றும் புகாதபடி அனைத்து மகிழ்ந்த பெண்ணின் கண் இன்று பெருமலையை உண்டாக்கியது. கண்ணில் பசப்பு கலைந்தது முன்பு கூடி மகிழ்ந்ததை நினைத்து.
காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 125. நெஞ்சொடு கிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே, எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. நினைத்து சரியான ஒன்றை சொல்வாயோ என் நெஞ்சே, எதன் பொருட்டும் தீராத நோய் தீர்க்கும் மருந்து. காதல் அவரிலராக நீ நோவது பேதமை, வாழியன் நெஞ்சி. அவருக்கு காதல் இல்லாமல் இருந்தும் நீ நோவது பேதமையாகும். இருப்பினும் வாழிய என் நெஞ்சே. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே, பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். இங்கு இருந்தபடியே எண்ணிக் கலங்கும் நெஞ்சே, பரிவற்று சிறுமை நோய் செய்தவர்க்கு இது இல்லையே. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே, இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று. கண்ணையும் உடன் கொண்டு சேர் என் நெஞ்சே, இவைகள் என்னை தின்றுவிடும் அவரை காண முடியா நிலை கண்டு. செற்றார் எனக்கை விடல் உண்டோ நெஞ்சே, யாம் உற்றால் உறாதவர். பிரிந்து சென்றாலும் என்னை கைவிடல் உண்டோ நெஞ்சே, உறவு கொண்டு இன்று உறவு இல்லாதவர். கலந்துணர்ந்தும் காதலர் கண்டார், புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சி. கலந்து இன்பம் உணர்ந்தும் காதலரை கண்டு கூடி உணராமல் பொய்யாக தாகம் கொண்டு தாகம் அடைகிறாய் என் நெஞ்சே. காமம் விடு ஒன்றோ நான் விடு நன்னெஞ்சே, யானோ பொறேன் இவ்விரண்டு. காமம் விடப்படும் ஒன்றா, நாணத்தை விட்டுவிடு நல்ல என் நெஞ்சே. ஏன் பெற்றேன் இந்த இரண்டும்? பரிந்தவர் நல்காரென்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சி. பரிவுடன் இணைந்து இருக்காதவர் என்றாலும் ஏங்கி பிரிந்தவர் பின் செல்கின்றாயே பேதை என் நெஞ்சி. உள்ளத்தார் காதல் அவரால் உள்ளி, நீ யாருளைச் சேரியன் நெஞ்சி. உள்ளத்தில் உள்ளவர் காதலர், அவரை எண்ணி யாருக்காய் பேய்போல் அலைகிறாய் என் நெஞ்சே. துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா, இன்னும் இழத்தும் கவின். வருத்தம் தரும்படி பிரிந்தவரை நெஞ்சத்தில் வைத்திருக்கலாமோ, இன்னும் இழக்கச் செய்யும் அழகை. நெஞ்சொடு கிளத்தல். அதிகார பொருள் விளக்கம். யோசனை செய்து சொல் என் நெஞ்சே, காமநோய் தீர்க்கும் மருந்து எது? காதலிக்காத அவரை மறக்காமல் இருக்கும் என் நெஞ்சே, நீ வாழ்க. அவரை நினைத்தபடி இருக்கும் உனக்கு அவர் மறந்தபடி இருப்பது தெரிந்தும் சிறுமைப்பட்டு இருக்கிறாயே. இரையாகிய காதலரை காண இயலவில்லை என்றால் என் கண்களை கொன்றுவிடு என் நெஞ்சே. உறவு கொண்டவர் உறவு இல்லாமல் போனாலும் கைவிடாமல் உறவு கொள்கிறாயே என் நெஞ்சே. தாகத்தை மறைத்து இன்பத்தை தவிர்க்கிறாய் என் நெஞ்சே. காமத்தை விட முடியுமா அல்லது நாணத்தை தான் விட முடியுமா? சொல் என் நெஞ்சே. பரிவற்று பிரிந்தவர் பின் செல்கிறாயே என் நெஞ்சே. உள்ளே இருக்கும் அவரை பேய்போல் பிடிக்க பார்க்கிறாயே என் நெஞ்சே. பிரிந்தவரை பிடித்து வைத்துக்கொண்டு அழிவது ஏனோ என் நெஞ்சே. காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 126. நிறை அழிதல். காம கணிச்சு உடைக்கும் நிறையென்னும் நாணுத்தால் வீழ்த்த கதவு. காமம் சார்ந்த கணக்கிடுதல் உடைத்துவிடும் நிறை என்ற நாணத்தால் தாழ் போட்ட கதவும் வீழ்த்தும்படி.
காமம் என ஒன்றோ கண்ணின் என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். காமம் என்ற ஒன்று மட்டுமே கண்ணில் நின்று என் நெஞ்சத்தை இரவிலும் ஆளும் தொழில் செய்கிறது. மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும். மறைக்க முடியுமா என் காமத்தை? அது முன்னறிவிப்பு குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடுமே. நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும். நிறைவானவன் என்றே இருந்தேன், ஏனோ என் மறைக்க முடியா காமம் மறைவாக இருந்து பலர் முன்னிலையில் வெளிப்படுகிறது. செற்றார் பின் செல்லா பெருந்தகைமை காம நோய் ஊற்றார் அறிவதொன்றன்று. விரும்பாது சென்றவர் பின் செல்லாமல் இருக்கும் பெருந்தகைமை காமநோய் அடைந்தவர் அறியக்கூடிய ஒன்று இல்லை. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றன்னை ஊற்ற துயர். விரும்பாது சென்றவர் பின் சென்று சேரும் சூழலை அளித்ததே என்னை ஏற்ற நானடைந்த துயரம். நானென ஒன்று அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செய்யின். நாணம் என்ற ஒன்றை அறியாமல் போகலாம். காமத்துடன் நமக்கு வேண்டியதை பேணுபவர் பெறச் செய்தால். பன்மாய கல்வன் பனிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. பலவிதமான மாயத்தை செய்யும் கல்வன் பணிவாக பேசிய வார்த்தையன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. புலப்பல் எனச் சென்றேன் புள்ளினி நெஞ்சம் களத்தல் உருவது கண்டு. புணரக்கூடாது என்று சென்றேன், ஆனால் மேய்ந்து கூடினி நெஞ்சம் கலங்க ஏங்கியதைக் கண்டு. நினந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல். கொழுப்பை தீயில் இட்டது போல் உருகும் நெஞ்சினார்க்கு உண்டோ புணராமல் ஊடி நிற்போம் எனல். நிறை அழிதல். அதிகார பொருள் விளக்கம். நிறையான நாணம் என்ற கதவு உடைப்படும் காமம் கனிந்தார். காமம் கண்ணில் நிறைந்து இரவும் பகலுமாய் நெஞ்சை ஆள்கிறது. காமம் தும்மல் போல் தோன்றுவதால் மறைக்க இயலவில்லை. நிறையானவன் என்றே இருந்தேன், இறையான அவன் மேல் கொண்ட காமம் மறைக்க முடியாமல் பலர் முன்னிலையில் வெளிப்படுகிறது. என் இறைவனாகிய அவன் என்னை மறந்து விலகினாலும் அவன் மேலுள்ள காமத்தால் பெருந்தகைமை இல்லாமல் போயிற்று. நம்மை காக்கும் இறைமேல் உண்டான காமம் நாணம் என்ற ஒன்றை இல்லாமல் செய்திடும். பலவிதமான மாயத்தை செய்யும் கல்வனான இறைவன் பணிவாக பேசிய வார்த்தையாகிய நாதமன்றோ நம் பெண்மை என்ற அச்சமுடைக்கும் படை. யோகம் என்ற புணர்தல் கூடாது என சென்றேன், ஆனால் மேய்ந்து கூடினேன் நெஞ்சம் கலக்க ஏங்கியதைக் கண்டு. கொழுப்பை தீயில் இட்டது போல் உருகும் நெஞ்சியுடைய பக்தனுக்கு உண்டோ புணராமல் ஊடி நிற்போம் எனல். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம், உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள். வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன். ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 127. அவர்வையின் விதும்பல். வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல். வழி பார்த்து செயல் இழந்த கண்ணும் அவர் சென்ற நாட்களை எண்ணியதால் தேய்ந்த விரலும் என் வேதனையானது. இளங்கிலாய் இன்று மறப்பின் என் தோள்மேல் களம்களியும் காரிகை நீத்து. சிறு பிள்ளை போல் இன்று மறந்திருந்தாலும் என் தோள்மேல் உள்ள அழகு நீர்த்து அழிகின்றது. உரன் நசையி உள்ளம் துணையாகச் சென்றார், வரல் நசையி இன்னும் உளேன். உறுதியான நெஞ்சை துணையாக கொண்டு சென்றார் என்றாலும் வருவார் என விருப்பமுடன் இன்னும் உளேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளி கோடு கொடேறும் என் நெஞ்சி. காமத்துடன் கூடியவர் பிரிந்தார், அவர் வரவை எண்ணி கொம்பை பற்றும் கொடி அதன் அளவை மீறியது போல் அளவை கடக்கிறது என் நெஞ்சி.
காண்கமன் கொண்கனை கண்ணார கண்டபின் நீங்கும் என் மேன்தோள் பசப்பு. காணும் பொழுதே காமத்துடன் கனை தொடுப்பவரை கண்ணார கண்டபின் நீங்கிவிடும் எனது மெல்லிய தோளில் தோன்றிய பசப்பு. வருகமன் கொண்கன் ஒரு நாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. அவசியம் வருவார் அவதியுறச் செய்தவர் ஒரு நாள் அன்று பருகுவேன் பிரிதலால் உண்டான நோயெல்லாம் கெட. புலப்பேன்கொள் புல்லுவேன் கொள்ளோ களப்பேன்கொள் கண்ணன்ன கேளீர் விரன். தழுவிக் கொள்வேன் ஊடுதலும் செய்வேனோ கூடி மகிழ்வேன் கண்போல் உறவு கொண்ட வீரனை. வினைகளந்து வென்றீக வேந்தன் மனைகளந்து மாலை அயர்கம் விருந்து. செயலில் ஈடுபட்டு வெற்றி பெறட்டும் நம் வேந்தன் ஆதலால் மாலை வீட்டில் உண்டாகும் விருந்து. ஒரு நாள் 7 நாள் போல் செல்லும் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. ஒரு நாள் 7 நாட்கள் போல் செல்லும் தூரம் சென்றவர் வருகின்ற நாளை கணக்கு வைத்து ஏங்குபவர்க்கு. பெரின் எண்ணாம் பெற்றாக்கால் எண்ணாம் உரின் எண்ணாம் உள்ளம் உடைந்துக்க கால். பெற வேண்டியதையெல்லாம் பெறப்படுவதால் என்ன பயன் இப்பொழுது இன்றி உள்ளம் உடைந்துவிட்டது என்றால். அவர்வையின் விதும்பல். அதிகார பொருள் விளக்கம். மங்கிய வாழ்போல் ஒளி இழந்தன கண்கள் மெலிந்து போயின கைகள் நாம் பிரிந்த நாட்களை எண்ணி. தோள்களும் இளைத்து இளம்பிள்ளை தோல் போல் ஆனது. உள்ளத்து உறுதியை துணையாக கொண்டவர் பிரிந்தார் என்பதால் அவர் வரவுக்காக காத்திருக்கிறேன். படர்ந்த கொடி கொம்பை மீறுவது போல் என் காமம் எல்லை கடக்கிறது அவரது வருகையை எண்ணி. அவரது வருகையை கண்டபின் தோளில் படர்ந்த பசலையும் மனதின் நோயும் மறைந்துவிடும். தழுவிக்கொண்டு ஊடுதல் செய்து கூடி மகிழ்வேன் கண் போன்ற என் காதலனை. வேலை முடிந்து அவர் வருவார் என மாலை விருந்துடன் காத்திருக்கிறேன் நான். ஒரு நாள் 7 நாட்கள் போல் கடக்கும் பிரிந்தவர் வரவுக்கு காத்திருப்பவர்க்கு. எல்லாம் இருந்தும் பயன் இல்லை இப்பொழுது உள்ளம் விரும்பும் ஒன்று கிடைக்கவில்லை என்றால். காதல் கலை பயில்வோம் கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம் மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம் இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன். வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன். ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 128. குறிப்பு அறிவுறுத்தல். கரப்பினும் கையிகந்தொல்லா நின் உண்கண் உரைக்கல் உருவதொன்றுண்டு. மறைத்தாலும் கை நழுவி வெளிப்படுமாறு உன் கண்கள் சொல்லும் செய்தி ஒன்று உண்டு. கண்ணிறைந்த காரிகை காம்பேர்தோள் பேதைக்கு பெண் நிறைந்த நீர்மை பெரிது. என் கண்களை நிறைவாக்கும் மலைமுகிலாள். மூங்கில் போன்ற தோளுடைய பேதைக்கு பெண்மைக்கு உரிய இலகிய குணம் பெரியதாக இருக்கிறது. மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்றுண்டு. கோர்க்கப்பட்ட மணி நேர்த்தியாக இருக்கச் செய்யும் நூல் போல் இளம்பெண் அணிந்துள்ளவைக்கு ஆதாரமாக ஒன்று உண்டு. முகைமொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகைமொக்குள் உள்ளதொன்றுண்டு. மலரத் துடிக்கும் மொட்டில் உள்ள வாசனை போல் சிறு பெண்ணின் சிரிப்புக்குள் ஒன்று உண்டு. செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. செழுமையான வளையல்கள் அணிந்தவள் செய்த திறமையான கள்ளத்தனம் நான் உற்ற துன்பத்தை தீர்க்கும் மருந்தை வைத்திருக்கிறது. பெரிதாற்றி பெற்ப களத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து. பெரிதாக செயலாற்றி இனிமையாக களத்தல் அரிதாக நடக்கும். அன்பின்மை சூழ்ந்ததை துடைத்து விடுகிறது. தன்னந்துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்தவளை. குளிர்ச்சிக்கு வழிகாட்டுபவன் பிரிந்ததை நம்மை விட முன்னமே உணர்ந்தன வளையல்கள்.
செருநற்றுச் சென்றார் எம் காதலர் யாமும் எழுநாளே மேனி பசந்து. நேற்றுதான் சென்றார் என் காதலர் ஏனோ 7 நாள் போல் மேனி பசந்தது. தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அகுதாண்டவள் செய்தது. வளையல்களை பார்த்து தனது மெல்லிய தோளையும் பார்த்து கீழ் நோக்கி பாதங்களையும் பார்த்து என்னை ஆள்பவர் குறிப்பு செய்து உணர்த்தினாள். பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லிய இரவு. பெண்ணால் பெண்மை பெருமையடைகிறது என்பேன், கண்ணினால் காமநோய் இரவில் உண்டாகியதால். குறிப்பு அறிவுறுத்தல். அதிகார பொருள் விளக்கம். மறைத்தாலும் கை விலகி காட்டுவது போல் கண் காட்டும் பொருள் ஒன்று உண்டு. கண் நிறைந்த நீர்மை நிறைவடைதல் என்பதை உணர்த்தும். அது பெண்மையின் இளமைத்தன்மையை போன்றது. கோர்க்கப்பட்ட மணிக்கு ஆதாரமான நூல் போல் பெண்ணின் அணிகலன்களுக்கு ஆதாரமான ஒன்று உண்டு. மலர துடிக்கும் மொட்டுக்குள் இனிய வாசனை உள்ளதைப் போல் இளம்பெண்ணின் சிரிப்புள்ளும் ஒன்று உண்டு. நான் உற்ற துயரத்தை அளிக்கும் மருந்து அவளது அழகான வளையல்களில் உள்ளது. அரிதாக ஏற்படும் அன்பற்ற சூழல் பெரிதாக செயல்பட்டு இனிமையாக கூடினால் கலைந்துவிடும். குளிர்ச்சிக்கு வழிகாட்டிய அவரின் பிரிவை முன்பே அறிகின்றன என் வளையல்கள். 1 நாள் பிரிவு 7 நாள் போல் மேனி பசக்கிறது. அவளது ஆற்றாமையை வளையல் மற்றும் தோளுடன் பாதம் பார்த்து உணர்த்தினார். பெண்ணின் பெருமை பெருமைக்கு உரியது என்பேன், கண்ணில் காமநோய் இரவில் உண்டாக்குவதால். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம், உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன். ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 129. புணர்ச்சி விதும்பல். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்கில் காமத்திற்குண்டு. நினைப்பதால் களிப்பூட்டுவதும் பார்ப்பதால் மகிழ்ச்சி தருவதும் மதுவிற்கு இல்லை, காமத்திற்கு உண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும், பனைத்துணையும் காமம் நிறைய வரேன். தினையளவும் ஊடுதல் கூடாது, பனையளவு காமம் நிறைந்து வரும்பொழுது. பேணாது பெற்பவே செய்யினும் கொண்கனை காணாது அமையல கண். என் மீது அக்கறையின்றி தன் செயல் செய்தாலும் கொண்டவனை காணாமல் அமைதி அடைவதில்லை என் கண். ஊடற்கண் சென்றேன்மன் தோழி, அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சி. பிணக்குடன் பிரிந்து சென்றேன் தோழி, ஆனால் அதை மறந்து அவருடன் கூடிட சென்றது என் நெஞ்சி. எழுதுங்கால் கோல் காணா கண்ணே போல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து. மை தீட்டும் பொழுது அந்த கோளை காணாத கண் போல் கொண்டவரின் குற்றத்தை காணாது போகிறது அவரை பார்த்தவுடன். காணுங்கால் காணேன் தவறாய, காணாக்கால் காணேன் தவறல்லவை. பார்க்கும் பொழுதில் அவரது குற்றங்களை பார்க்க மறுக்கிறேன், பார்க்காத பொழுதோ குற்றமற்றதை பார்க்க மறுக்கிறேன். உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரைப் போல் பொய்த்தல் அறிந்தேன் புலந்து. அடித்துச் செல்லும் என்று அறிந்தும் ஆற்றில் பாய்பவர் போல் பொய்யாக போகும் என்று அறிந்தே ஊடல் கொள்கிறேன். இழித்தக்க இன்னா செய்யினும் கழித்தார்க்கு கல்லற்றே கல்வனின் மார்பு. ஏளனமாய் துன்பம் செய்தாலும் மயங்கியவர் மீண்டும் மதுவை நாடுவது போல் கல்வனை உன் மார்பை நாடுகிறேன். மலரினும் மெல்லிது காமம், சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். மலரைவிட மென்மையானது காமம், சிலர் மட்டுமே அதை செம்மையுடன் அறிந்து ஈடுபடுவார். கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல், எண்ணினும் தான் விதுப்புற்று. கண்ணில் ஆறுபோல் கலக்கமாகி இருந்தாலும் வெட்டி கொள்ளாமல் என்னை விட விரைந்து பற்றி கொண்டாள். புணர்ச்சி விதும்பல். அதிகார பொருள் விளக்கம். எண்ணத்தால் போதையும் பார்வையில் மகிழ்ச்சியும் தருவது காமம். ஆனால் அது குடிபோதைக்கு இல்லை.
தினையளவும் வெறுப்பின்றி இருந்து பனையளவு காமத்தை அனுபவிக்க வேண்டும். என்னை பற்றிய அக்கறை இல்லை என்றாலும் காதலனான இறைவனை காணாமல் அமைதியடையாது என் கண். வெறுப்படைந்து விலகினாலும் அவனை கூட நினைக்கும் என் நெஞ்சி. மையெழுதும் கோள் கண்ணுக்கு மையிடும் பொழுது மறைவது போல் அவன் குற்றம் அவனை கண்டால் தெரிவதில்லை. நெருங்கும் பொழுது குற்றத்தை மறந்து விலகிய நேரம் அவனது நற்பண்பையும் மறுக்கிறேன். நீந்த முடியாத ஆற்றில் குதிப்பது போல் ஊடல் கொண்டு தோல்வியடைகிறேன். துன்பம் தந்தாலும் மது உண்டவர் மீண்டும் மதுவை நாடுவது போல் உன் மார்பை நாடுகிறேன். மலரைவிட மென்மையான காமத்தை சிலரே செம்மையாக அனுபவிக்கின்றனர். கண் கலங்கி ஆறுபோல் ஆனாலும் பற்றி கொள்வதில் அவளுக்கே முதலிடம். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம், உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 130. நெஞ்சொடு புலத்தல். அவர் நெஞ்சி அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. அவரின் எண்ணமும் அவரின் காதலும் நன்கு அறிந்து எதனால் என் மனமே நீ எனக்கு எதிராக இருக்கிறாய். உறாதவர் கண்ட கண்ணும் அவரை செராரெனச் சேரியன் நெஞ்சே. உறவு பாராட்டாதவர் என்று கண்டு அறிந்த பின்பும் அவர் வெறுக்க மாட்டார் என்று விரும்புகிறாயே என் நெஞ்சே. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர் பின் செலல். கெட்டுப்போனவர்களுக்கு நாடக்கூடியவர்கள் இல்லை என்பது போல் நெஞ்சே நீ என்னை விட்டு அவர் பின் செல்கின்றாயே. இனியன்ன நின்னோடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து தூவாய்க்கான் மற்று. இனிமேல் உன்னோடு உறவு பாராட்டுபவர் யார் என் நெஞ்சே. துன்பம் தந்து இன்பம் துய்க்க மறுக்கிறாயே. பெறாமை அஞ்சும் பெரின்பிரிவு அஞ்சும் ஆறா இடும்பை தென் நெஞ்சி. உறவு பெறாமல் இருந்தாலும் அஞ்சும் பெற்றாலும் அஞ்சும் தீராத துன்பம் தருவது ஏன் என் நெஞ்சே. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணிய இருந்ததென் நெஞ்சி. தனியே இருந்து நினைத்திருந்த பொழுது என்னை தின்பது போல் இருந்தாயே என் நெஞ்சே. நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மானா மடநெஞ்சிற்பட்டு. வெட்கத்தையும் மறந்தேன் அவரை மறக்காமல் என் மாறாத மடத்தனமான நெஞ்சத்துடன் சேர்ந்து. எல்லின் இழிவாம் என்றெண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சி. நகைப்பது இகழ்வானது என்று எண்ணி அவரது திறத்தை உள்ளத்தில் அசைபோடுகிறது உயிர்காதல் கொண்ட என் நெஞ்சி. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி. துன்பம் வரும்பொழுது யார்தான் துணையாக இருப்பாரோ. தன்னுடைய நெஞ்சே தனக்கு துணையாக இல்லாமல் போனால் தஞ்சம் தமரல்லர் ஏதிலர் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. அடைக்கலம் தர உறவுகள் ஏதுமில்லை. தன்னுடைய நெஞ்சே தனக்கு உறவு இல்லை என்றால். நெஞ்சொடு புலத்தல். அதிகார பொருள் விளக்கம். நெஞ்சே அவர் காதல் எண்ணம் புரிந்த பின்னும் ஏன் கவலை கொள்கிறாய். உறவு பாராட்டாதவர் என்றாலும் அவரையே நாடுவது ஏனோ என் நெஞ்சே. கெட்டுப்போனவர்களை நாடக்கூடியவர்கள் இல்லை என்றா என்னை விட்டு அவர் பின் செல்கிறாய் என் நெஞ்சே. உன்னை இனி யார் ஏற்பார். துன்பம் ஏற்று இன்பம் மறுக்கிறாயே. உறவாடவில்லை என்றாலும் அஞ்சுகிறாய். உறவாடும் பொழுதும் பிரிவை எண்ணி அஞ்சி தீராத துன்பத்தை தருகிறாய். தனிமையிலும் வாட்டுகிறாய். நாணமும் மறந்தேன் நெஞ்சே உன் செயலால். அவர் திறமையை கூட எண்ணி சிரிக்காமல் என்னுள் அசை போடுகிறேன். துன்பத்திற்கு யார் துணை வருவார். என் நெஞ்சே நீயே எனக்கு துணை இல்லை என்றால் அடைக்கலம் வேறு யார் தருவார். காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம், உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி.
வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள் சிவயோகியின் யோக விளக்க உரை இன்பத்துப்பால் அதிகாரம் எண் 131 புலவி. புல்லாதிரா அப்புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது தழுவாமல் இரு அவர் உடலை அவரடையும் துன்ப நோய் காணலாம் சிறிது. ஒப்பமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீளவிடல். ஒப்பை போல் பயன்படுத்த வேண்டும் பிணகுதலை அது சிறிதளவும் நீளவிடக்கூடாது. அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். பிரிந்து இருந்தவரை வேதனை நோய் பற்றச் செய்வது தம்மை கூடியவரை கூட விடாமல் செய்வது. ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதலறிந்தற்று. சிறு பிணக்கு கொண்டவரை உணராமல் இருப்பது வாடிய கொடியை வேருடன் அறுப்பது போன்றது. நலத்தகை நல்லவர்க்கு ஏர் புலத்தகை பூவண்ண கண்ணார் அகத்து. நலமானதை அணிகலன்களாக கொண்ட நல்லவர்க்கு மதிப்பானது பூ போன்ற கண்களை உடையவழி நகத்தே ஊடல் கொள்வது. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. துன்பமும் சிறு பிணக்கும் இல்லாத காமம் பழமும் காயும் இல்லாமல் வளமற்றதாகிவிடும். ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவதன்றுகோள் என்று. சிறு பிணக்கால் துன்பம் உண்டு என்றால் அது கூடி மகிழும் காலத்தை குறைத்து விடுமோ என்பதே. நோதல் எவன்மற்று நொந்தாரென்று அகுதறியும் காதலர் இல்லா வழி. வருத்தம் யாரால் உண்டானது என்று வருந்திட அறியா காதலரை மாற்றிட இல்லை வழி. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீலுணர் கண்ணே இனிது. நீரும் நிழல்படும் இடத்தில் இனிதாக இருக்கும். சிறு பிணக்கும் விருப்பமானவர் என்றால் இனிதாக இருக்கும். ஊடல் உணங்க விடுவாரொடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. ஊடலை மாற்றி கூட முயலாதவருடன் என் நெஞ்சம் கூடிடுவோம் என்பது அதன் அளவற்ற ஆசையே. புலவி அதிகார பொருள் விளக்கம். புணராது இருந்து அதன் வேதனை அறியலாம் சிறிது. ஒப்புபோல் அளவாக அனுமதிக்கலாம் பிணக்கை. பிணக்கு அளவுக்கு அதிகமானால் புணர்தல் நிகழாது. ஊடலை உணராமல் இருந்தால் வேருடன் பிடுங்கிய செடி போல் ஆகிவிடும். அடுத்தவர் நலத்தை விரும்பும் மலர்ந்த கண் உடையவரின் ஊடல் அகத்தே மட்டுமே வெளிப்பட்டு மறையும். பிரிவும் ஊடலும் இல்லாத காமம் காயும் கனியும் இல்லாததைப் போன்றது. ஊடலுக்கு தடுப்பாக அமைவது கூடுவது குறையும் என்ற நினைப்பு. வருத்தமடைய யார் காரணம் என்று அறியாத காதலரை மாற்றும் வழி இல்லை. நிழலில் இருக்கும் நீர் போல் விருப்பமானவர்களின் பிணக்கும் இருக்கும். ஊடலை மாற்ற அறியாதவரை கூடி மகிழ்வோம் என்பது அளவற்ற என் ஆசையே. காதல் கலை பயில்வோம் கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம் மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம் இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள் சிவயோகியின் யோக விளக்க உரை இன்பத்துப்பால் அதிகாரம் எண் 132 புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொதுவுண்பர் நன்னின் பரத்தனின் மார்பு. பெண் தன்மை கொண்ட எல்லாரும் கண்களால் பொது பொருள் போல் கண்டதால் நாடமாட்டேன் பரந்த உன் மார்பை. ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடுவாள் என்பாக்கறிந்து. ஊடலாக இருந்தபொழுது தும்மினார் நான் அவரை நீடுவாள் என்பேன் என்பதை அறிந்து. கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று
புதுவித மலர் சூடி அழகு செய்து கொண்டால் நினைவில் சுமக்கும் புருத்திக்கே குறிப்பு காட்டி சூடினீர் என்கிறாள். யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. உன்னை விட காதலிக்க யார் இருக்கிறார்கள் என்றதும் ஓடினாள். அப்படி அது யார் யார் என்று. இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணிறை நீர் கொண்டனள். இப்பிறவியில் பிரியாமல் இருக்கலாம் என்றவுடன் கண்கள் முழுவதும் நீர் நிரம்ப நின்றாள். எப்பிறவியிலும் பிரியக்கூடாது என்ற நினைப்பில் உள்ளினேன் என்றேன் மற்றென் மறந்தீர் என்றென்னை புல்லால் புலத்த கனல். நினைத்தேன் என்றேன், அப்படியென்றால் மற்றபடி மறந்து இருந்தீர்களோ என்று என்னை விலகினால் நெருங்கி இருந்தவள். வழுத்தினால் தும்மினேனாக அழுத்தி அழுதால் யாருள்ளி தும்மினீர் என்று. வழக்கப்படி தும்மினேன் வாழ்த்தினாள், உடனே மாறி அழுதாள், யார் உம்மை நினைக்க தும்மினீர் என்று. தும்முச்செருப்ப அழுதாள், நுமர்வுள்ளல் எம்மை மறைத்தீரோ என்று. தும்மலை தடுத்து நிறுத்த அழுதாள், உங்கள் எண்ணத்தை எனக்கு மறைக்கின்றீர் என்று. தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதீர் என்று. பாராட்டி தான் படும் இன்னலை உணர்த்தினாலும் வருந்தும் பிறரையும் இப்படித்தான் சமாதானம் செய்கிறீர் என்று. நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. அவளை நினைத்தபடியே பார்த்தாலும் வருந்துவாள், யாரை நினைத்து என்னை பார்க்கிறாய் என்று. புலவி நுணுக்கம் அதிகார பொருள் விளக்கம். பெண்ணும் பெண் தன்மை கொண்டவரும் உன் பரந்த மார்பு மேல் பார்வை செலுத்துவதால் அதை நாட மறுக்கிறேன். நீடு வாழ்க என வாழ்த்துவேன் என்று ஊடலாக இருக்கும் பொழுது தும்மினார். புதுமலர் சூடினால் யாரை எண்ணி சூடினீர் என்கிறாள். உன்னிலும் அழகி யாரும் இல்லை என்றாலும் யாருடன் என்னை ஒப்புமை செய்கிறீர் என்று கேட்கிறாள். இப்பிறவியில் உன்னை பிரியேன் என்றாலும் கண்ணீர் வழிய வாடினாள். அடுத்த பிறவிக்கு ஆள் கிடைத்ததோ என்பதைப் போல். நினைத்தேன் என்றதும் மற்றபடி என்னை மறந்தீரோ என்று விலகினாள். தும்மினேன் வாழ்த்தினாள், மறுகணமே யாரை எண்ணி தும்மினீர் என்கிறாள். சரி அடக்கினேன், அதற்கும் அறியாதபடி மறைக்க முயல்கிறாய் என்கிறாள். அவளது நற்செயலை பாராட்டினாலும் வருந்துகிறாள். இப்படித்தான் அடுத்தவளையும் தேற்றுகிறாயா என்று. அவளையே நினைத்தபடி பார்ப்பினும் வருந்துகிறாள், யாரை நினைத்து என்னை பார்க்கிறாய் என்று. காதல் கலை பயில்வோம், கடவுள் தன்மை அடைவோம், உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. வணக்கம் அன்புள்ளங்களே. முப்பால் மூத்தோன் இறை உணர்ந்தோன் ஐயன் திருவள்ளுவரின் திருக்குறள். சிவயோகியின் யோக விளக்க உரை. இன்பத்துப்பால். அதிகாரம் எண் 133. ஊடல் உவகை. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அவரளிக்குமாறு. குற்றம் ஏதும் இல்லை என்றாலும் சிறு பிணக்கு இன்பமளிக்க வல்லதாய் அமைகிறது. ஊடலின் தோன்றும் சிறு துணி நல்லளி வாடினும் பாடுபெறும். சினுங்களில் தோன்றும் சின்ன அச்சம் நன்மைக்கு எதிராக அமைந்தாலும் பின்பு நல்ல பயனைத் தரும். புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயைந்த தன்னார் அகத்து. இணைந்து மகிழ்வதில் புதிய நாடு உண்டோ நிலத்துடன் நீர் கலந்ததை போன்றவர்களின் அகத்தை அறிந்தால். புள்ளிவிடா அப்புலவியுள் தோன்றும் என் உள்ளம் உடைக்கும் படை. இணைவதால் இணைவதையே விரும்பச் செய்கிறது என் உள்ளம். இணைவதே என் உள்ளத்தை உடைக்கும் படையாக இருக்கிறது. தவறிலர் ஆயினும் தாம் வீழ்வார் மென்தோள் அகரலின் ஆங்கொன்றுடைத்து. குற்றம் ஏதும் செய்யாத பொழுதும் தானாகவே பணிந்து மென்மையான தோள்களை தழுவுவார் அது தரும் சுகம் குறித்து. உணலினும் உண்டது அறல் இனிது, காமம் புணர்தலின் ஊடல் இனிது.
உண்பதிலும் உண்டது செரித்தல் இனிமையானது. காமம் புணர்வதிலும் ஊடல் இனிமையானது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மன்னும் கூடலில் காணப்படும். ஊடலில் தோற்றுப்போனவரே வெற்றி பெற்றவர். அதை புரியச் செய்வது கூடி மகிழ்வதே ஆகும். ஊடி பெருகுவம் கொள்ளு நுதல்வயற்ப கூடலில் தோன்றிய ஒப்பு. ஊடலினால் பெரும் சிறப்பு யாதனின் நெற்றி வியர்க்க கூடி மகிழ்வதால் வரும் உப்பு. ஊடுக மண்ணோ ஒளியிலை யாம் இறப்ப நீடுக மண்ணோ இரா. ஊடுதல் செய்ய வேண்டும் ஒளியை போன்றவள், அதுவே இரவை நீளச் செய்யும். ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறேன். சிறு பிணக்கு காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி மகிழ்ந்து கொண்டாடுவது. ஊடல் உவகை அதிகார பொருள் விளக்கம். தவறே செய்யாத பொழுதும் பிணங்குவது இன்பம் தர வல்லமை உள்ளதாக இருக்கிறது. பிணங்குவது சிறிய துன்பம் தந்தாலும் பின் நல்ல பயனை தரும். உணர்ந்து மகிழ்ந்தவர் புதிய ஒன்றை நாட முடியாது. காரணம், அவர்கள் நிலத்தின் தன்மையடைந்த நீர் போல் இணைந்த அகத்தை பெறுகிறார்கள். கூடி மகிழ்வதே அதிகப்படியான கூடி மகிழ ஊக்குவிக்கும். இதுவே உள்ளத்து நாணத்தினை அளிக்கும். தவறு செய்யாமலேயே ஆறுதலாக தோள் தழுவுவதில் சுகம் இருக்கிறது. செரித்தபின் உண்ணுவது இனிமையானது. அதுபோல் ஊடலுக்கு பின் காமம் இனிமையானது. ஊடலில் தோற்றவரே வெற்றி பெற்றவர். அதை கூடி மகிழ்வதில் அறியலாம். ஊடலின் சிறப்பு யாதனின் கூடி மகிழ்ந்து நெற்றி வியர்வையில் வந்த உப்பால் அறியலாம். ஊடலே இரவின் நீளத்தை அதிகமாக்கும். ஊடுவதே காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி மகிழ்வது. காதல் கலை பயில்வோம் கடவுள் தன்மை அடைவோம். உடல் சார்ந்த சுகத்திற்கும் ஒத்திசைவு கொள்வோம். மதம் மறப்போம் மனிதம் வளர்ப்போம். இறைமை உணர்வோம் இன்பத்தில் திளைப்போம். என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.